டியர் யுவர்ஸ் நான் நித்திகனேஷ். அதாவது இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மோஸ்ட்லி வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, மோஸ்ட்லி வந்து இந்தியாவிலே நிறைய இடத்துல வந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. அதாவது இப்போ வந்து சென்னையில் வாழ்கிற நிறையா மக்கள் வந்து அது அவங்க சிட்டிஸ்குள்ளே வந்து நிறையா தண்ணி வந்துருச்சு அப்படின்ட்டு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க. கஷ்டப்பட்டு சர்வை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா ஒரு நாள் நைட்டு கூட சாப்பிடாம அந்த மாதிரி நிறைய நாள் சாப்பிடாம கூட நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வீட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துருச்சு. சேரா கணேஷ், இப்போ அதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்களா? சரி, இதுக்கான ரீசன் என்ன? அதாவது என்னென்னா, இப்போ வந்து ஏன் இந்த அளவுக்கு எப்பயும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்தது திருப்பியும். அதாவது இப்போனா சென்னைக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் வந்தது. இப்போ திருப்பியும் வந்து இந்த மாதிரி வந்திருக்கு, இடையில இல்லை. இப்போ திருப்பியும் இந்த மாதிரி வந்திருக்கு. சரி, ஏன் இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு, எதனால், என்ன ரீசன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, CO2 இருக்குல்ல, அதாவது நிறையா நாட்டில் வந்து அதிக அளவில் வந்து வெளியிடுறாங்க அப்படின்றதுனால வந்து அந்த உமிழ்கள்லாம் வெளிவருது அப்படின்றதுனால வந்து இதனால கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்குள்ளே வந்து அதை கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா வந்து இதேமாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. ஒன்றும் சரி அப்பயும் போல் வரதெல்லாம் இல்லைங்க. அதாவது இப்போ இதுக்கு மேலே தான் இனிமேல் வரப்போகுது. நிறையா நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்குது. சரி, எப்படியோ நம்ம வந்து கோவிட் சுச்சுவேஷன்லாம் தாண்டி இந்த அளவுக்கு வந்தாச்சு. அது இப்போ வந்து நம்ம தண்ணியில் தத்தளிக்க போகிறோம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா இப்போ அதிக அளவில் வந்து CO2 வந்து நிறைய நாட்டில் வந்து மோஸ்ட்லி வெளியிட்டுட்டே தான் இருக்கிறாங்க. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, இதேமாரி தான் காலநிலை, அதாவது கிளைமேட் சேஞ்ச் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதனால அதிக அளவில் மழை பெய்ய போகுது. இப்போ நம்ம பார்க்கறது சும்மா ஒரு ட்ரீசர் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே வந்து வரதை வந்து நம்மளால் தாக்கு பிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வரப்போகுது அப்படின்ட்டு வந்து எல்லா ரிசர்ச்சர்ஸுமே சொல்கிறாங்க. எதனால சரி இதை வந்து அப்படியே விட்டால் என்னடா கணேஷ் ஆகும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ எப்படின்னா நம்ம மோஸ்ட்லி நம்ம நாட்டிலே எடுத்துப்போம், இந்தியாவுக்குள்ளே எடுத்துப்போம். அதாவது மும்பை, சென்னை, கடலூர் அந்த மாதிரி கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுலாம் இருக்குல்ல, எல்லா ஏரியாவும் மோஸ்ட்லி வந்து கடலுக்கு அடியில் போயிடும் அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. கேட்கவே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குல்ல. ஏரா கணேஷ், நீ சொல்கிறதுலாம் சரிதான். சரி, இப்போ அதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அதை பற்றி தான் கைஸ் இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்குறோம். அதாவது எப்படின்னா, எதனால் இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் மாறிக்கிட்டே இருக்குது, எதனால் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம் கைஸ். வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் சொல்ல போகிறத கேட்டாலே உங்களுக்கு கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும். அதாவது என்னன்னா, இப்போ இந்த மழை பெஞ்சிட்டு இருக்குல்ல, இதுக்கான அதாவது எப்படின்னா இந்த மாதிரிலாம் மழை பெய்யும் அப்படின்ட்டு வந்து ஒரு 165 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க. என்னடா கணேஷ் சொல்கிற அப்படியும் சொல்லியும் சரி எதனால இப்போ பெய்யுது, ஏதாவது ஒரு கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படின்ட்டு கேட்டால், அதாவது வந்து யாருமே வந்து அதை நம்பலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா ஒரு ஹியூமன் ரிசர்ச்சர் வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது எப்படின்னா ரிசர்ச் பண்ணி பார்த்ததில் இந்த மாதிரி CO2 அதிக அளவில் வந்து வெளியாகுது. இதனால் வந்து இப்படி பார்த்தாலும் ஒரு 140 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த அளவுக்குலாம் ரொம்ப கிளைமேட் சேஞ்ச் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து யாருமே ஏற்றுக்கல. இப்போ வந்து எப்படின்னா, இப்போன்னு இல்லை, இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ கொரோனா சுச்சுவேஷன் அப்படின்றதுனால லாக்டவுன் அப்படின்னு போட்டதுனால எங்கேயுமே வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து எங்கே பாரிஸ், US அங்கே இங்கன்ட்டு இந்தியாவில் கூட வந்து இது ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருங்களா, நான் அந்த வீடியோ கூட காட்டுறேன், நீங்கள் கூட பாருங்கள். பார்த்துட்டு என்னடா கணேஷ் 2 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ இப்போ பண்ணலையா அப்படின்ட்டு கேட்டால், இப்போ கூட அந்த பிரச்சனை நடந்துட்டு தாங்க இருக்கு. ஆனால் வந்து அது அவ்வளோக்கா வெளியே வரல அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்போ கூட ரீசெண்டாக, அதாவது எப்படின்னா இன்னைக்கு, அதாவது USம் சைனாவும் வந்து இதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு 2 பேரும் வந்து ஒரு மீட்டப் வச்சுருக்காங்க. அதாவது பேசியிருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது இது மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ட்டு வந்து அங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருந்த எந்த பீப்புளுமே யாருமே வந்து நினச்சி கூட பார்க்கல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து சரி 2 பேரும் திடீர்னு வந்து ஒன்றா வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ அதாவது இப்போ எப்படின்னா, இப்போ அந்த CO2ன்னு சொன்னால, அதாவது கார்பன் டை ஆக்சைடு உமிழ்கள், அது வந்து எந்த அளவுக்கு அது வருதுன்னா ஒரு வருஷத்துக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு இல்லை இந்த அளவு இப்போ வரைக்கும் எந்த அளவுக்கு வந்திருக்கு, அதாவது எந்த அளவுக்குன்னா ட்ரில்லியன் கணக்குக்கு மேலே வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு நாடும் கிட்டத்தட்ட, அதாவது எப்படின்னா ஒவ்வொரு நாடும்னா வந்து ஒரு சில நாடு ஃபஸ்ட்டு டாப் 3ல இருக்குல்ல, அதாவது எப்படின்னா டாப் 1, டாப் 2, டாப் 3 அப்படின்ட்டு சொல்கிறேன்ல, அதில் வந்து டாப் 1ல் வந்து எந்த நாடு இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது சொன்னல CO2, அதாவது எப்படின்னா இப்போ டாப் 3, அதாவது எப்படின்னா ஒரு டாப் 3ல இருக்கிற நாடுகளை பற்றி பார்ப்போம். அதாவது சைனா, அமெரிக்கா, இந்தியா. அதில் வந்து டாப் 3ல வந்து இந்தியா இருக்குது. அதாவது இப்போ சைனா வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் எத்தனை பில்லியன் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த உமிழ்களை வெளியிடுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 25.1 பில்லியன் அளவுக்கு வந்து சைனா வந்து வெளியிடுது. இப்போ என்னடா ஒரு நாடு இந்த அளவுக்கு வெளியிடுது அப்படின்ட்டு சொல்கிறீங்களா? அடுத்தது வந்து அமெரிக்கா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 4 பில்லியன் மெட்ரா டன்ஸும், இந்தியா வந்து 3.4 பில்லியன் அளவுக்கு வந்து இந்தியாவும் வெளியிடுது. அதாவது இதெல்லாம் வந்து அட்மாஸ்பியரில் சேரதுனால இதனால வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிப்பு உண்டாகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது இவங்க உலக நாடுகள்லாம் வந்து தானாகவே முன் வந்து, அதாவது எப்படின்னா அவங்களாவே முன் வந்து நாங்கள் இந்த வருஷத்துக்குள்ளே இந்த லெவலுக்குள்ளே குறைச்சிக்கிறோம் அப்படின்ட்டு வந்து அவங்களே சொல்கிறது. கார்பன் டை, அதாவது CO2 லெவல் வந்து கிட்டத்தட்ட வந்து 1.5 டிகிரி
அந்த அளவுக்குள்ளே தான் இருக்கணும், செல்சியஸ் அளவுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 1.2 கிட்ட இருக்குது அப்படின்ட்டு என்னமோ சம்திங் சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி அதாவது எப்படின்னா 1.5க்குள்ளேயே வந்து நம்ம வந்து உள்ளடக்கிக்கணும். அதுக்கு மேலே தாண்டிடுச்சுன்னா நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது, அவ்வளோதான் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா நாட்டிலையுமே வந்து கம்மி பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஆஸ்திரேலியா, பிரிட்டன் அவங்கலாம் பார்த்தீங்கன்னா 2050க்குள்ளே வந்து ஃபுல்லாத்தையும் வந்து 0 லெவலில் கொண்டு வந்துடணும் அவங்களோட இதில் அப்படின்ற மாதிரியும். அதுக்கப்புறம் சவுதி அரேபியா, சைனா அவங்களாம் வந்து 2060க்குள்ளே வந்து அவங்கள வந்து 0க்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியா வந்து ஏன்னா வந்து கரெக்டாக வந்து ஒரு ஃபிக்ஸ்டு இயர் இந்த வருஷத்துக்குள்ளே எங்களால் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லாமலே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2070க்குள்ளே வந்து நாங்கள் ஃபுல்லாத்தையும் வந்து குறைச்சிட்றோம் அப்படின்ட்டு சொல்லிருக்கிறாங்க. சரி, அவர் வந்து மோடி வந்து அந்த மாதிரி சொன்னதும், ஆனால் அவங்க மற்ற நாடுலாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது வந்து 20 வருஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறீங்க, இதனால் வந்து மிகப்பெரிய பாதிப்பு உண்டாகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ எப்படின்னா அதாவது இப்போ இந்தியா கூட கம்பேர் பண்ணும்போது சைனா, அமெரிக்கா அந்த நாட்டில் வந்து அதிக அளவில் வெளியே வருதுல்ல, இதனால வந்து இந்தியாவுக்கு எந்த ஆபத்தும் இருக்காதா, அந்த நாட்டுக்கு தானே அதிக அளவுக்கு ஆபத்து வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தீங்கன்னா இல்லைங்க. அதாவது இப்போ எப்படின்னா இந்தியாவில் நம்ம குறைச்சா கூட அவங்க குறைக்கலனா நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ எப்படின்னா 2030க்குள்ளே வந்து நம்ம குறைக்கலனா மிகப்பெரிய ஆபத்தை வந்து இந்தியா வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. இந்தியான்னு இல்லை, உலக நாடுகள்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதில் அதிகமாக அடி வாங்குறது இந்தியா அப்படின்ட்டு சொல்லிருக்காங்க. அதாவது இப்போ எப்படின்னா இப்போவே பார்த்தீங்களா, அதாவது இப்போ கேரளா அந்த மாதிரி சைடில் கூட இதுக்கு முன்னாடி வந்து எந்த அளவுக்கு வந்து மழை ரொம்ப பயங்கரமாக பெஞ்சிட்டு இருந்தது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக வந்து வெள்ளம் வந்துருச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, உங்களுக்கே தெரியும். ஆனால் அதாவது எப்படின்னா நம்ம நாட்டில் வந்து ரொம்ப மற்ற நாடோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இது பண்ணாலும், ஆனால் மற்ற நாட்டில் ரொம்ப அதிகமாக வந்தால் நம்ம நாட்டுக்கு தான் முதல்ல அடி விழும் அந்த மாதிரி வந்து சொல்லிருக்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து 2030க்குள்ளே கட்டுப்படுத்தலை அப்படின்னா வந்து மோஸ்ட்லி வந்து பாதி எல்லாம் முழுகிடும், அதாவது கடலுக்கு அடியில் போயிடுவோம் அப்படின்ற மாதிரியும் நிறையா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐபிசிசி ரிப்போர்ட்டில் வந்து என்ன சொல்லிருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது குளோபல் வார்மிங்கில் இப்போ இருக்கிற டிகிரி செல்சியஸோட ஒரு 2 டிகிரி வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படின்னா உலகத்தில் இருக்க அதாவது மோஸ்ட்லி வந்து எல்லா பனிக்கட்டியும் வந்து உருக ஆரம்பிச்சிடும். இதனால் வந்து தண்ணிங்க வந்து நிறைய இதாகிட்டு மற்ற நாடுகள்லாம் வந்து கடலுக்கு அடியில் போயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே நம்மளால் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாத்தையும் வந்து குறைக்க பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, எதனால கணேஷ் வந்து ஆனால் இந்தியா வந்து குறைக்க இது பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அதாவது இப்போனா மிகப்பெரிய அடி விழும். இப்போ உடனே வந்து குறைச்சா அதாவது இப்போ எப்படின்னா நிலக்கரி, அதாவது இப்போனா நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதுனால வந்து இப்போ உடனே நிப்பாட்டிட்டா நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படின்றதுக்கே வந்து மிகப்பெரிய பஞ்சமாயிடும் அப்படின்றதுனாலையும், அதுக்கப்புறம் வந்து நிறையா பொருட்கள் பிரச்சனை வரும் அந்த மாதிரி இதனாலே வந்து அதாவது 2070க்குள்ளே வந்து நம்ம வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மோடி வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து அதாவது ஸ்டார்டிங்கில் சொன்னல கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து நிறைய பேர் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு சொன்னல. அதாவது இந்தியா, பாரிஸ், யூஎஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் பண்ணிட்டு இருந்தாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னால. அது இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரி, 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை வந்து ஃபஸ்ட்டு காட்டுறேன், அதுக்கப்புறம் வந்து இப்போ பண்ணதை காட்டுறேன். அது இல்லாமல் முன்னையோட இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து அதிகரிச்சிருக்கு, அதாவது எப்படின்னா CO2 லெவல் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த இதை பார்த்தது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, என்னடா யாரோ ஒரு பையன் வந்து கையில் மைக்கு பிடிச்சிருக்கான், முன்னாடி ஏதோ ஒரு பொண்ணு வந்து ஏதாவது ஒரு டைட்டில் அதாவது ஒரு இது காட்டன் இதில் வந்து எழுதிக்கிட்டு எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, பின்னாடி வந்து சம் பீப்புள்ஸ்லாம் நின்றுட்டுருக்காங்க. என்ன கதை அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த கிளைமேட் சேஞ்சுக்காக வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணதுக்கு ஃபுல்லாக வந்து அதாவது எங்கன்னா டோக்கியோ, ஜப்பான், அப்புறம் வாஷிங்டன் டிசியில். இது வந்து வாஷிங்டன் டிசி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து இது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்ட்டு பார்க்கும்போது, இது சம்மந்தமாக வந்து நான் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து எனக்கு யூடியூப் ரெஃபர் பண்ணிச்சு. என்னது த கார்ஸ்ட்ரீம் சம்திங் ஏதோ ஒரு சேனலுங்க, இருங்க பார்ப்போம் இருங்க. த கார்டியன் அப்படிங்கிற ஒரு சேனலுங்க. அந்த சேனலில் வந்து இந்த வீடியோ வந்திருக்கு. நீங்கள் வேணால் போகிறதா இருந்தாலும் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இருங்க வரேன், பாருங்களேன். ஃபுல்லாக வந்து இத்தனை பேர் வந்து எல்லாருமே வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது வந்து கேப்டன் சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து 2000 ப்ரொட்டஸ்ட் ஹெல்ட் க்ரோஸ் 100 கண்ட்ரி. அதான் 2000 இடத்துல ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்ருக்கு 100 கண்ட்ரி கிட்ட அப்படின்றாங்க. எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கன்னா லண்டன், இங்கிலாண்டில் வந்து அதாவது இப்போ எப்படின்னா மந்த் எண்டில் ஸ்கூலில் வந்து அந்த டைமில் எல்லாம் வந்து டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து ஸ்கூல்கிட்ட வந்து ஸ்ட்ரைக் பண்ணிவிட்டு வந்து அந்த கிளைமேட் சேஞ்சுக்கோசரம் வந்து அவங்க வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க, போராடிட்டுருக்காங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியிலங்க. அதுவும் நம்ம இந்தியாவில் தான் ஃபுல்லாக வந்து கிளைமேட் சேஞ்சுக்கு அவசரம் வந்து போராடிட்டுருக்காங்க. அடுத்தது வந்து பெல்ஃபாஸ்ட், நார்த்தன் அயர்லாண்டு, அங்கிட்ட வந்து ஃபுல்லாக வந்து அதாவது
இப்போ எப்படின்னா எல்லாம் வந்து இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் மாறக்கூடாது, எல்லோரும் வந்து CO2 வந்து ஏன் அந்த மாதிரி அதாவது அதிக அளவில் வெளியேறீங்க அப்படின்ட்டு வந்து எல்லாம் இது பண்ணுறாங்க. இங்கே வந்து வேர்ல்டு பால் எடுத்துகிட்டு இது பண்ணுறாங்க. அடுத்தது வந்து ஹெல்சிங்கி ஃபின்லாண்டில் பாருங்களேன் எத்தனை லட்சம் பேர்கிட்ட நிற்பாங்கல்ல கன்ஃபார்மாக. நீங்கள் பாருங்கப்பா எத்தனை லட்சம் பேர்கிட்ட இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து இந்த அளவுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து அவ்வளோக்கா வந்து வெளியவே தெரில. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதாவது எப்படின்னா எல்லாமே வந்து ஏதாவது ஒரு மோஸ்ட்லி வந்து நிறையா ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் மூடுற மாதிரி வரும் அப்படின்றதுனால வந்து எல்லாருமே வந்து இது அவ்வளோக்கா வெளியவே வரல அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இது வந்து நெல்சன் நியூசிலாண்டில் ஏதோ வந்து டான்ஸ் டைப்பில் வந்து இது பண்ணியிருக்காங்க, அதாவது போராட்டம். அடுத்தது அது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக அதாவது இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடின்னு வச்சுக்கிங்களேன். இதில் வந்து 1 ஹவர்னு இருக்குது, ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடின்னு வச்சுக்கிங்க. என்னதுன்னா COP26 அதான் அந்த COP26 ப்ரொட்டஸ்ட்டில் வந்து கேஷன்ஸ் வெல்கம் ஃபார் அன்எக்ஸ்பெக்டட் US சைனா கிளைமேட் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கூட ஸ்டார்டிங்லேயே சொன்னல அந்த இது. சரி இவங்க வந்து அதாவது எப்படின்னா இப்போ 2 வருஷத்தில் அதாவது இப்போ இவங்க வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்களே, இதுக்கு முன்னாடி வந்து எப்படிலாம் வந்து எந்த அளவுக்கு ஹை ஆயிருக்கு அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? இதில் பார்த்தீங்களா, அதாவது இப்போ எப்படின்னா டாப் 5 எமிட்டர்ஸ் ஆஃப் த கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல சைனா, அடுத்தது வந்து US, அடுத்தது வந்து EU அப்படின்ட்டு. நான் வந்து இந்தியா வந்து தேர்டாக இருக்குன்ட்டு சொன்னேன். இது வந்து இப்போ அதாவது இப்போ வந்து நான் 2019 டேட்டான்னு நினைக்கிறேங்க. 4th இடத்துல வந்து இந்தியா, அடுத்தது 5ஆவதாக வந்து ரஷ்யா. அதாவது இப்போ இது வந்து 2019 டேட்டா, EU இன்க்ளூடு UK அப்படின்ட்டாங்க. 1 மெகாடன் அதாவது இதில் மட்டும் 1 மெகாடன் இது மெகாடான்ஸ் வந்துருக்குங்களாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. 2020 ரோட் டிரான்ஸ்போர்ட் மூலயமா எமர்ஜிங் எக்கனாமிக்ஸ் பண்ணதில் வந்து இந்தியா வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது தெரியுதுங்களாங்க உங்களுக்கு வந்து. அதாவது இது வந்து வேவ் லென்த்து. இது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா இருங்க வரேன், இங்கே வந்து கீழே போட்டிருப்பாங்க. பிரேசில் வந்து ரெண்டாவது இடத்துலையும், சவுத் ஆஃப்ரிக்கா இது வந்து க்ரீன் கலர் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து 3rd இடத்துலையும், இந்த வந்து லாஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா, ஜனவரியில் இந்த லெவலுக்கு இருந்திருக்கு, அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு ஏறி இருக்குது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. இது வந்து 90லேருந்து 20 வரைக்குங்க. அதாவது எப்படின்னா சேஞ்ச் இன் CO2 எமிஷன், அதாவது அந்த உமிழ்கள் லெவல் வந்து 90ஸில் வந்து இங்கே 20ல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து 20ல் வந்து எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 30க்கு போயிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதாவது 30க்கு மேலேயே போயிருக்கு. இப்போ லைட்டாக வந்து இறங்கியிருக்கு. அதாவது எப்படின்னா கொஞ்சம் 30 லெவலுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இப்போ வந்து இதோட எஃபெக்ட் என்ன, அதாவது எப்படின்னா இந்த அளவுக்கு வந்து CO2 லெவல் வந்து அதிகமானதுக்கு எஃபெக்ட் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதையும் பாருங்களேன். பார்த்தது உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா, என்னடா கணேஷ் ஏதோ ஒரு JCB வந்து அங்கே சைடில் இருக்க பேரிகேட்லாம் ரோட்லாம் உடைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், ஆமாங்க உடைக்கிறாங்க. அதாவது எதுக்கு என்ன ரீசன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே தான் பாருங்களேன். அதாவது இங்கே வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி தேங்கி நிற்குது. இங்கேயாவது பரவாயில்ல, அதாவது அதுக்கு அந்தாண்ட சைடு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இருங்க, ஃபுல்லாக வந்து அதுக்கு அந்தாண்ட சைடு வந்து ஃபுல்லாக தண்ணி தேங்கி நிற்கிது. இதனால் வந்து அங்கிட்ட இருக்க பேரிகேடை வந்து உடைக்கிறாங்க. சரி அந்தாண்ட இருக்க தண்ணி இந்த ஒரு தெரியுதுங்களா, அந்தாண்ட இருக்க தண்ணி வந்து இந்தாண்ட கொஞ்சம் வரட்டும் அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் ஒரு இதுக்கோசரம் வந்து உடச்சி விடுறாங்க. வந்து ஒர்க்கர்ஸ் வந்து கம்பெனி, அதாவது அவங்கள சென்னையில் நிறைய பேர் மோஸ்ட்லி ஒர்க் பண்ணுவாங்களா அந்த மாதிரி இடம், அங்கே வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்கிது. இதை பார்த்தீங்களா, என்னடா கணேஷ் 2 வண்டி, அதாவது எப்படின்னா ஒரு காரும் ஒரு ஆம்புலன்ஸும் வந்து என்னடா தண்ணியில் மிதந்து வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு கேட்டிங்களா, இல்லைங்க அது வந்து தண்ணியில் அங்கிட்டிருந்து வந்து தண்ணியில் அதுக்கு எதிர்நீச்சல் போட்டு வருது. அதாவது எப்படின்னா அங்கிட்டிருந்து இந்தாண்ட வருது. எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக தாங்க இருக்குது. அதாவது பாருங்களேன் ஃபுல்லாக வந்து எந்த அளவுக்கு அந்த டயருக்கு மேலே வந்து தண்ணி இருந்திருக்கு போல், அந்தளவுக்கு இருந்திருக்கு. பாவம் ஆனால் வந்து அவங்களாம் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணிகிட்ருக்குறாங்க சென்னை பீப்புள்ஸ்லாம் மோஸ்ட்லி. இது வந்து ஒரு ஆம்புலன்ஸுக்கே அதாவது எப்படின்னா யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட டைமுக்கு அப்படின்ட்டு போய் அங்கிட்டு போய் சேர்க்க முடியுமா என்னான்ட்டு தெரில. ஏன்னா அந்தளவுக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்கிது. அடுத்தது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதே வேலைச்சி நான் நினைக்கிறேன். அங்கிட்டு வந்து இந்த அளவுக்கு அதாவது எப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்கிதுன்ட்டு. இது கூட சரி ஏதாவது கால் அளவுக்கு தானே இருக்குது அப்படின்ட்டு ராம்நகர் வேளச்சேரின்ட்டேன், ராம்நகர்ன்ட்டு. ஆனால் அந்த இது வந்து கால் அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளேயும் வந்து தண்ணி புகுந்துருக்கு ஒரு சில இடத்துலலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் பார்த்துக்குங்களேன்.
இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அடுத்தது தான் வந்து வேளச்சேரி. வேளச்சேரிங்க பாருங்கள், ஒரு பைக்கே வந்து முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்குது. வீடு ஃபுல்லாக வந்து தண்ணி தேங்கி நிற்குது. அதுலேயும் 2 பேர் போகிறாங்க. அதாவது எப்படின்னா இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து சில பேர் வந்து இருக்கிறவங்க, பைக் இருக்கிறவங்க அந்த மாதிரி வந்து மூவ் ஆக முடிஞ்சுதுன்னா மூவ் ஆகிட்டு அங்கிட்டிருந்து வெளியே போயிடுறாங்க. சில பேர் வந்து எப்படின்னா இந்த ஃபயர் சர்வீஸ் இருப்பாங்கள்ல, அவங்க தான் வந்து அழைச்சிட்டு வெளியே போயிட்டுருக்குறாங்க. அது ஏதாவது ஒரு போட்டு மூலியமோ அதில் உட்கார வச்சுட்டு அவங்க ஃபேமிலியெல்லாம் ஃபுல்லாத்தையும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து நிறையா பேர் சென்னை பீப்புள் வந்து வாழ்கிறதா இருக்குது. அவங்க இருக்கிற இடத்துல இருந்து நிறைய பேர் இதாகிறதா இருக்குது. அங்கிட்ட ஒரு பைக்கே விழுந்து முழுகுது பாருங்களேன். இந்த அளவுக்கு தண்ணி தேங்கிட்டு நிற்கிது. இதை பார்த்தீங்களா? அதாவது இது எப்படின்னா, இது நான் இது முந்தின வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன். அதாவது இது எதனால் வந்து அந்தளவுக்கு மழை பெய்யுது, தேங்கி நிற்கிது அப்படின்ட்டு. அதாவது எப்படின்னா இது வந்து 80ஸோட ஆக்கிரமிப்பு அப்படின்ட்டு சொல்லலாம். வேளச்சேரி ஏரியோட மேப்பு இந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஆனால் இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, டான் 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 அப்படின்ற மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் தான் ஃபுல்லாக வந்து கட்டிட்டாங்க. ஃபுல்லாத்தையும் போட்டு அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து பில்டிங்ஸ் கட்டிட்டாங்க. பில்டிங்ஸு, வீடு எல்லாம் ஃபுல்லாத்தையும் வந்து கட்டிட்டாங்க. சரி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு இருந்த ஏரியோட அளவு இப்போ வந்து ஏரி வந்து தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்போ முன்னெல்லாம் இங்கே சுற்றிலும் மழை பெஞ்சா ஸ்டோர் ஆகிற இடம் வந்து ஃபுல்லாக வந்து இங்கே ஏரிலாம் வந்து ஸ்டோர் ஆகும். சரி, இது ஃபுல்லாக வந்து நொம்பிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். அதாவது ஊருக்குள்ளே வந்து அந்த அளவுக்கு வந்து தண்ணி போகாது அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ வந்து இந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சதுனால இப்போ வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி பெழிஞ்சால் வந்து இப்போ அதுவும் எப்பயும் போல தான் இயற்கை வந்து அதோட இடத்துலையே தான் போகும். கிட்டத்தட்ட இப்போ இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சதுன்னா திருப்பி இதே ஏரிக்கே தான் வரும். சரி, இப்போ வந்து ஃபுல்லாக அதே ஏரிக்கு வரும்பொழுது வந்து முன்ன வந்து இதுக்கு முன்னாடி வந்து இங்கேயே தானே தேங்குச்சு. அதேமாதிரி இங்கேயே தேங்கும்போது அதோட இடத்துல தான் தேங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து வீடு இருக்குல்ல, ஃபுல்லாக வீடு இருக்கிறதுனால வந்து இந்த ஏரியும் அதுவும் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கும். ஏரியில் இருக்கிற தண்ணி எந்த அளவுக்கு தேங்குதோ அங்கிட்டேயும் அதே அளவுக்கு தான் தேங்கும். சரி, எதனால் இந்த மாதிரி நடக்குது? நம்ம போயிட்டு அதாவது எப்படின்னா இயற்கையோட வழிக்கு போய் நம்ம தடை பண்ணுறதுனால தான் வந்து இப்போ அது வந்து திருப்பி வந்து நமக்கு வந்து இது பண்ணுது. இப்போ நம்ம எந்த அளவுக்குலாம் இயற்கையை வச்சு செஞ்சோமோ அது நம்மளை வச்சு செய்யுது அப்படின்ட்டு தான் சொல்லலாம். அங்கே எல்லோரும் நினைக்கலாம் இதோட எல்லாமே முடிஞ்சிடும், சரி இந்த ஒரு மழையோட முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது தான் வந்து ஸ்டார்டிங், அதாவது இப்போ தான் வந்து பிகினிங் அப்படின்ட்டு நான் சொல்லலாம். இதுதான் ஆரம்பம். இனிமேல் தான் வந்து ஃபுல் மூவி இருக்குது. இது வந்து ட்ரீசர், அதாவது இப்போ பெஞ்சிட்ருக்க மழையை வந்து ட்ரீசர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் வந்து பெஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இனிமேல் வந்து அதாவது எப்படின்னா ஃபுல்லாக எல்லாருமே வந்து தண்ணியில் வந்து தத்தளிக்கிற நிலைமையில் வரப்போகுது. கஷ்டப்பட்டு இப்போ தான் வந்து கோவிட்லேருந்தே வெளியே வந்தோம் நம்ம. ஆனால் இதுக்கு மேலே வர்றது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒன்று அப்படின்ட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்க போகுது. அந்த அளவுக்கு வந்து கிளைமேட் வந்து ஏடா கூடமாக சேஞ்ச் ஆக போகுது அப்படின்ட்டு வந்து எல்லா ரிசர்ச்சருமே சொல்கிறாங்க. சரி, ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. ஓகேங்க, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே காய்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். டாடா, பை பாய், சி யூ. இன்னும் கூட வெளியே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.